வாங்க இன்றைக்கி சேமியா பால் பாயாசம் செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கிறோங்க. குக்கர் நல்லா சூடாகவும் அதில் 4 ஸ்பூனு நெய் நல்லா சூடாகட்டும். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/2 கப்பு ஜவ்வரிசி. இந்த கப்பில் தான் தண்ணி அளவு, பால் எல்லாமே அளவு எடுத்துக்கணும். இதே கப்பு கடைசி வரைக்கும் யூஸ் ஆகும். இப்போ நல்லா ஜவ்வரிசியை நெய் படுற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுறலாம். நல்லா பாருங்கள் ஜவ்வரிசி நல்லா எப்படி பொரியுதுன்னு. இந்த ஸ்டேஜில் இதில் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் குக்கரில் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேக வச்சிடலாம். இதே இது வேறு கடாயில் செஞ்சோன்னா லேட் ஆகும். குக்கர்லைன்னா ஈஸியாக ஜவ்வரிசி சீக்கிரமாக வந்துடும். இதில் ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா போதும். இப்போ இன்னொரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் 2 ஸ்பூன் நெய் போட்டுட்டு அதில் முந்திரி, திராட்சை 2ஐயும் சேர்த்து பொரிச்சுக்கலாம். என்கிட்ட முந்திரி மட்டும்தான் இருக்குது, அதனால் நான் முந்திரி மட்டும் பொரிச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட முந்திரி, திராட்சையும் இருந்துச்சுன்னா 2 சேர்த்து வச்சுக்கிறோங்க. அது கூடவே 1 கப்பு சேமியா. இது வறுத்த சேமியா தான். இது வறுக்கிறனால கொஞ்சம் நல்லா இருக்கும், சேமியா உடையாமல் வரும். அதில் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் இன்னொரு கடாயில் இந்த கப்பு 1 கப்பு பால், சேமியா எடுத்த கப்புலேயே 1 கப்பு பால். நீங்கள் சேமியா அதை விட 2 கப்பு கூட போட்டுக்கலாம். ஜவ்வரிசி எடுத்ததை விட கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். இப்போ அந்த பால் கூடவே சேமியா சேர்த்தாச்சு. சேமியா சேர்த்துட்டு அது கூட ஏலக்காய் இருந்தால் சேர்த்துக்கிறோங்க. ஏலக்காய் பொடி இருந்தால் சேர்த்துக்கிறோங்க. நான் ஏலக்காய் தான் இருக்குது, அதனால ஏலக்காய் சேர்த்துக்கிட்டேன். அதை நசுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த முக்கால்வாசி வேகவும் அதில் ஜவ்வரிசியும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன வேணும்னா பால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா தண்ணி கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பால் ஊற்றினீங்கன்னா நல்லாயிருக்கும் தண்ணியை விட. அது கூடவே சர்க்கரை உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவு சர்க்கரை வேணுமோ எடுத்துக்கோங்க. அது கூட முந்திரி, திராட்சையை போட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா ரொம்ப கெட்டியாயிடும்.